நடுவிலே பேச்சு மட்டும்தானா? தலைவன் மாறிலே செய்வாங்களா இதெல்லாம்? ஒருவன் பசிக்கன வேட்டை தூங்குது. உன்னை தோக்க வச்சிருவாங்கன்னு பயப்படுறியா நீ? நரிகள் கூட்டமோ உன் மனசுல நம்பிக்கை இல்ல? வழியில் கிடக்குது. இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. குருதி ஆட்டமோ இது நம்ம ஆட்டம். காட்டில் நடக்குது. நீ ஏறி யார் ரகமில்ல, அது நம்ம காலம் பாத்துக்கலாம். படைகள் 100 வந்து போதவில்லையே. நம்ம எல்லாரும் எங்க அப்பா முயற்சி பண்ணி இறந்துட்டாருன்னு சொல்றோம். அது தப்பு.